சமீபத்தில் ஒருத்தர் ட்ரெயினோட கப்ளிங் சிஸ்டமில் சிக்கி இறந்து போன நியூஸை நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனாலேயே நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் கப்ளிங் சிஸ்டம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த உலகத்திலேயே 4வது லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க் இருக்கிறது இந்தியாவுக்கு தான். இவ்வளோ பெரிய ரயில்வே நெட்வொர்க்கை வச்சிருக்கிற இந்தியா காலத்துக்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிட்டே தான் வராங்க. ஆனாலும் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி விபத்துகள் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த விபத்துக்கு இந்தியன் ரயில்வே யூஸ் பண்ணுற இந்த கப்ளிங் சிஸ்டமும் ஒரு காரணமாக இல்லையா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியன் ரயில்வேஸில் நிறைய விதமான கப்ளிங் சிஸ்டமை பல விதமான ட்ரெயின்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கப்ளிங் அப்படிங்கிறது ட்ரெயினோட ஒரு கம்பார்ட்மெண்ட்டை இன்னொரு கம்பார்ட்மெண்ட் கூட இணைக்கிற ஒரு டிவைஸ் தான். இந்தியன் ரயில்வேஸில் மேஜராக ஸ்க்ரூ கப்ளிங் அண்ட் சிபிசின்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் பஃபர் கப்ளர்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஸ்க்ரூ கப்ளிங்கில் ட்ரெயினோட 2 கம்பார்ட்மெண்ட்டையும் ஒரு செயினோட லிங்க் பண்ணி அந்த செயினை ஒரு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிவிடுவாங்க. இதை பண்ணுறதுக்கு அந்த 2 கம்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் போய் நின்று 2 கம்பார்ட்மெண்ட்டும் பக்கத்தில் வந்தால் தான் இதை பண்ண முடியும். இது கொஞ்சம் ரிஸ்கான வேலை. இதனால் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. ஸோ இதை தடுக்கிறதுக்காக 1873 எலி ஹெச் ஜானி அப்படிங்கிறவர் ஜானி கப்ளரை கண்டுபிடிக்கிறாரு. அதுதான் இப்போ இருக்கிற சிபிசி. இதை கண்டுபிடிச்சது இதை நிறைய ட்ரெயின்ஸில் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நிறைய ஆக்சிடென்ட்ஸும் குறைஞ்சிது. இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவே எஃபிஷியண்ட்டான ஒன்று. இந்த கப்ளரை பொறுத்த வரைக்கும் ஏர் அண்ட் எலக்ட்ரிக்கல் லைனை நம்ம கையால் தான் கனெக்ட் பண்ணோம். இந்த 2 கம்பார்ட்மெண்ட்டுக்கு சென்டரில் இப்படி கை மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதுதான் ஆக்சுவல் சிபிசி. இந்த 2 ஸ்ட்ரக்சரும் பக்கத்தில் வந்ததும் உள்ளே இருக்கிற பின்னை புஷ் பண்ணும். அந்த பின் கீழே விழுந்து லாக் ஆகிடும். ஒன்ஸ் லாக் ஆகிடுச்சுன்னா அதை நம்ம மேனுவலாக தான் அன்லாக் பண்ண முடியும். ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கப்போ இது பார்க்கறதுக்கு லூஸாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது ரொம்பவே ஸ்ட்ராங். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னா ட்ரெயின் 110 km/h அப்படிங்கிற வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது 26 கோச்சஸையும் 160 km/h அப்படிங்கிற வேகத்தில் போகும்போது 18 கோச்சஸையும் இதால் கேரி பண்ணிட்டு போக முடியும். இதை அன்கப்ளிங் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம் தான். சைடில் இருக்கிற லீவரை பிடிச்சு இழுத்தா போதும், உள்ளே மாட்டிகிட்டு இருக்கிற பின் வெளியில் வந்து அன்லாக் ஆகி 2 கம்பார்ட்மெண்ட்ஸும் பிரிஞ்சிடும். ஸ்க்ரூ கப்ளர் அண்ட் சிபிசி கப்ளர் இது 2ல் எது பெஸ்ட் அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். இந்த ஸ்க்ரூ கப்ளரை பொறுத்த வரைக்கும் அந்த 2 கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஹூக்கை தான் டிராஃப்ட் கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஸ்ப்ரிங் அண்ட் ரப்பர் அட்டாச் ஆகிருக்கும். எதுக்காக அட்டாச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடுற ட்ரெயினில் ஏற்படுற வைப்ரேஷன்ஸை கம்மி பண்ணுறதுக்காக அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுலேயுமே 2 பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஒன்று, இதை மேனுவலாக தான் மாட்டணும், அது ரொம்பவே ரிஸ்கான வேலை. 2, ட்ரெயினில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா அந்த 2 கம்பார்ட்மெண்ட்டை இணைக்கக்கூடிய அந்த ஹுக்கில் இருந்து செயின் கழண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒருவேளை கழண்டு வந்துச்சு அப்படின்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் மேலே இன்னொரு கம்பார்ட்மெண்ட் மோதி பெரிய விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2016 இண்டோர் பாட்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் எல்லா ட்ரெயின்லையுமே ஸ்க்ரூ கப்ளரை ரிமூவ் பண்ணிட்டு சிபிசி கப்ளரை இன்ஸ்டால் பண்ண போகிறதா சொன்னாங்க. ஏன்னா ஸ்க்ரூ கப்ளரை கம்பேர் பண்ணும்போது சிபிசி கப்ளர் ஆக்சிடென்ட் அப்போ ஏற்படுற ஹை ஃப்ரீக்வன்சி ஃபோர்ஸஸை அப்சர்வ் பண்ணுது. அட் த சேம் டைம் ஈஸியாக டீகப்பிள் ஆகாமலும் இருக்குது. கம்பேரிட்டிவ்லி எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் மாதிரி தான். இதுக்காக ஐசிஎஃபோட மேனேஜரான சுதன்ஷு மணி வருஷத்துக்கு 8000 கம்பார்ட்மெண்ட்ஸில் சேஞ்ச் பண்ணால் 5 வருஷத்தில் 40,000 கம்பார்ட்மெண்ட்ஸில் மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த ப்ராசஸ் இன்னும் போய்கிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த ப்ளூ கலர் கோச்சஸ் எல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது எல்லாமே பழைய மாடல் ஐசிஎஃபோடது. இப்போ புதுசாக வர கோச்சஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதை எல்ஹெச்பின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஜெர்மன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புது கோச்சஸில் ஹெச் டைப் சிபிசி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதில் எக்ஸ்ட்ரா பின்ஸ் வரதுனால அது எக்ஸ்ட்ரா சேஃபாக இருக்கும். ஆனால் இது எல்லாத்த விடவும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏர் எலக்ட்ரிசிட்டி கப்ளர் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். மேனுவலாக ஒருத்தர் போய் நின்று தான் இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுன்ற எந்த விதமான ஒரு அவசியமும் இல்லை. இந்த டெக்னாலஜியை நம்மளுடைய இந்தியன் ரயில்வேஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத நிறைய விபத்துகள் தவிர்க்கப்படும்.